ඔයා හොඳටම නැතිවේ කුපිරි ප්‍රෑන්ක් එකක් සෙට් කරමු. පාටි ඉදරනේ ඔය අනේ කිසි පේස් නැහැ මේ මොනකුනේ ශරීරවල ඉල්ලන්නේ දෙල්ලතු කාරණා මොකටද ඉතින් පොඩ්ඩක් බලන්න ඒක පනනවා අයියෝ අයියෝ ආනන්ද නයි සෝරවල ನಾವು ಏನಂತಾರೆ ಸಂಬಂಧ ಕೊಡೋಣ ಎಲ್ಲರೂ ಗುರುಕು ಕೊಡೋಣ ಇಲ್ಲ ಹೇಳೋ ನಾನು ನೆನಪಿಲ್ಲ அவன் ஒன்றும் விருப்பப்பட மாட்டான் ஆனானே இதுக்கு ஏதாவது பண்ணணும் இதுக்கு ஏதாவது தோஷம் இருக்கான்னு பார்த்து நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து எனக்கு செய்யணும் அதெல்லாம் அது சரி வராது எதை கேட்டாலும் அண்ணகிட்ட கேட்டு விருப்பம் நமக்கு செய்ய பார்த்து இல்லைன்னு இருக்காது என்னால என்ன பண்ண முடியும் எப்ப வந்தாலும் போனா ரூம்குள்ள போய் கடை வெளியில போனா வந்தா ஒரு வீட்டுக்கு போய் கடை வச்சுக்கலாம் நான் எப்படி அந்த மாணவனுக்கு பேருக்கு சொல்லு சரி சரி நான் அரசியல் இலக்குறவங்க அரசியலாம் ஏன்னா எங்க சுபகாரத்துல வருஷத்தோட நான் தெரியும் ஆமாண்ணே உங்க ஜெகத்தை கடைசியா பேசி பாருங்க நல்லதாவோ கெட்டதாவோ எடுத்தாங்க ஏன்னா ஜெகன் அம்மா ஒரு தாழ்ல எனக்கு கஷ்டத்துல இருக்கிறது என்னால பார்த்துட்டு இருக்கேன் என்ன அம்மா பேசுங்க நல்லதாவோ கெட்டதாவோ மக்களுக்கும் சொல்லு எது இருந்தாலும் அண்ணாட்ட கேட்டு பேசுற மக்களுக்காக முடியும் முடிஞ்ச கதை அதை பற்றி பார்த்தாலும் அண்ணன் பக்கம் பேசி பழகாது நீ அமர்ந்தாக்கு ஒரு நல்ல தோழியா அண்ணனுக்கு ஒரு நல்ல தங்கச்சான்றத முடிவு பண்ணு நீங்க குடும்ப கவர்மெண்ட் காரணம் மாதிரி எனக்கு என்னன்னு தெரியாது ஆனா எனக்கு எங்க அண்ணன் அதை பண்ணிட்டுதான் தெரியும் அவருக்கு சந்தோஷம் நிச்சயம்